Hi everyone, welcome to Ashok Chemistry classes for NEET JEE examination. In this video, we discuss the nature of CX bond. Okay, nature of CX bond. That means carbon ko X ko bond வந்து எப்படி இருக்கும் அத நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நீங்க X means என்னன்னு கேட்டிங்கனாக்கா that is nothing but halogens. ஓகேங்களா? Fluorine, chlorine, bromine atom and iodine atom. Okay. This is what nothing but X atoms. Okay. So இப்போ நம்ம இந்த பாண்ட் இருக்கு இல்லையா, கார்பனுக்கும் ஹாலஜனுக்கும் சம்திங் பாண்ட் இருக்கு. இந்த பாண்ட் நேச்சரை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? சி இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணுவோம்னா, சி பாண்ட் லென்த், ஓகே, பாண்ட் லென்த், பாண்ட் ஸ்ட்ரென்த், ஓகே, பாண்ட் ஸ்ட்ரென்த், தென் பாண்ட் என்தால்பி ஆர் எனர்ஜி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைபோல் மூவ்மெண்ட், இதெல்லாம் நம்ம வந்து அப்ளிகேஷனா வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? இதுதான் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் CX bond. First, nature of CX bond na say halogen atoms are more electronegative than carbon. Okay, therefore carbon halogen bond are what? Polarized. Okay, polar bond solvom. That means enna kettingna, see carbon la namakku vandu two bonds, see carbon and halogens. See carbon compare பண்றப்போ halogen has more electronegative. That's why electron towards to the carbon atom, sorry, halogen atoms. Okay, electron towards to the halogen atoms. அப்போ electron density பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே எங்க இருக்குனாக்கா halogen கிட்ட இன்க்ரீஸ் ஆகும். electron density halogen இன்க்ரீஸ் ஆகும். see கார்பன்ல என்ன ஆகும்னாக்கா டிக்ரீஸ் ஆகும். கார்பன்ல என்ன ஆகும்? டிக்ரீஸ் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்ஷியலி நெகட்டிவ் சார்ஜ் ஆகும், இது பார்ஷியலி பாசிட்டிவ் சார்ஜாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கார்பன் ஆட்டம் bears what? Partially positive charge, and whereas halogen atom bears what? Partially negative charge. Partially negative charge. Okay, partially negative charge. This is very important. So next one, as we go down the group, okay, as we go down the group in periodic table, the size of halogen atom increases. Size of halogen atom என்ன ஆகும்னாக்கா இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் see fluorine atom பார்த்தீங்கன்னாக்கா fluorine இருக்கு, நமக்கு chlorine atom இருக்கு, next bromine atom இருக்கு, iodine atom இருக்கு. ஓகேங்களா? இப்போ சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா fluorine like that, see somewhat more, this is somewhat more, this one is very more, right? ஸோ அப்போ நம்ம டாப் டு டவுன் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஆகுனாக்கா அவனுடைய ஹாலஜன் ஆட்டத்தோட சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, ஹாலஜன் ஆட்டம் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது ஃபார் எக்ஸாம்பிள் சி இப்போ கார்பன் ஃப்ளூரின் ஆட்டம், ஓகே, கார்பன் ஃப்ளூரின், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்பன் குளோரின் ஆட்டம், கார்பன் புரோமின் ஆட்டம், ஓகே, நெக்ஸ்ட் கார்பன் அயோடின், ஓகே, கார்பன் அயோடின் ஆட்டம்ஸ். சரி, நம்ம பார்த்தீங்கன்னா கார்பன் சைஸ் எல்லாமே சேம் தாங்க, பட் ஹாலஜன் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, சரி இந்த பாண்ட் லென்த் வந்து என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். தட் மீன்ஸ் அட்டாமிக் ரேடியஸ் இன்க்ரீஸ் ஆகும். அட்டாமிக் ரேடியஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது see between கார்பனுக்கும் ஃப்ளூரினுக்கும் சம்வாட் லெஸ், பாண்ட் லென்த் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்பனுக்கும் அயோடினுக்கும் பாண்ட் லென்த் அதிகமா இருக்கும். why? Because carbon is one of the big atoms. Okay, so fluorine atom is smallest and iodine atom is largest. ஓகேங்களா? so consequently the carbon halogen bond length also increases from CF to CI. CF to CI, that is very very important. ஓகேங்களா? see carbon bond length here discuss. see I am writing same thing, CH3 fluorine atom, next பார்த்தீங்கன்னா CH3 chlorine, CH3 bromine, okay, CH3 iodine, okay, iodomethane, bromomethane, chloromethane and chloromethanes. ஓகேங்களா? இப்போ இந்த பாண்ட் இந்த கார்பனுக்கும் இந்த ஃப்ளூரினுக்கும் பாண்ட் லென்த், இங்க பார்த்தீங்கன்னா கார்பனுக்கும் குளோரினுக்கும் பாண்ட் லென்த், கார்பனுக்கும் புரோமினுக்கும் பாண்ட் லென்த், கார்பனுக்கும் அயோடினுக்கும் பாண்ட் லென்த் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து கார்பனோட பாண்ட் லென்த் வெரி வெரி ஸ்மால். ஓகே, கார்பன் குளோரின் பாண்ட் லென்த் சம்வாட் மோர். ஓகே, கார்பன் புரோமின் பாண்ட் லென்த் வெரி மோர். ஓகே, this one compared to all things this is more bond length. Okay, because of size. Okay, this is small size, somewhat more size, this is very more, this one is very more size. ஓகே, அப்போ சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னாக்கா பாண்ட் லென்த் பிட்வீன் கார்பன் ஹாலஜன் பாண்ட் லென்த் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ உங்க பாருங்க, திஸ் ஸ்ட்ரெச்சஸ் ஆக்சுவலி they given, this is carbon as what? Positive charge, halogen partially negative charge. Okay.
ஓகேங்களா. அப்போ கார்பன் பாண்ட் லென்த் ஜென்ரலாவே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து பாண்ட் லென்த் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு பாண்ட் ஸ்ட்ரென்த். ஓகேங்களா. எங்க வந்து பாண்ட் லென்த் அதிகமா இருக்கோ அங்கதான் பாத்தீங்கன்னா பாண்ட் ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கும். ஓகே, பாண்ட் லென்த் எங்க அதிகமா இருக்கோ அங்க வந்து பாண்ட் ஸ்ட்ரென்த், தட் மீன்ஸ் bond length increases. Okay, bond strength என்ன ஆகும் கேட்டீங்கன்னாக்கா டிக்ரீஸ் ஆகும். ஓகே, டிக்ரீஸ் ஆகும். திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ அக்கார்டிங் டு தி சைஸ், ஓகே, சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா சைஸ் இன்க்ரீஸ் ஆக அப்போ சைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்மளுக்கு வந்து என்ன இன்க்ரீஸ் ஆகும், பாண்ட் சைஸ் ஒன்ஸ் இன்க்ரீஸ் ஆனா see size increases, bond length also increases. Okay, bond strength will be decreases. Okay, அப்போ bond length நம்ம எழுதும்போது ஓகேங்களா, see carbon iodine bond more bond length, then carbon bromine bond more length than carbon chlorine bond, then carbon fluorine bond. ஓகேங்களா, this is what increasing order of this bond length. Okay, bond strength எழுதும்போது we should write like that. See, bond strength that is equal to opposite to bond length. That means carbon fluorine more bond length, then carbon chlorine, then carbon bromine, carbon iodine. Okay, see this type of question they will ask, very very important for NEET and JEE examinations. Okay, NEET and JEE examination. So next one, bond enthalpy, that means bond energy. இந்த பாண்டை நம்ம பிரேக் பண்றதுக்கு தேவைப்படும் எனர்ஜி தான் நம்ம என்ன சொல்லுவோம்னாக்கா, see somewhat we require energy to break bond. See carbon fluorine bond very very strong bond. ஓகேங்களா, ஸோ நம்ம என்ன பண்ண முடியாது, வந்து நம்ம வந்து it difficult to break. Okay, but this one somewhat weak compared to that one. See this is very weak compared to the remaining two. See this one very very weak. ஓகேங்களா, see அப்போ ஸ்ட்ராங் பாண்ட் பார்த்தீங்கன்னாக்கா கார்பன் நம்ம ஆல்ரெடி பாண்ட் ஸ்ட்ரென்த் பார்த்துட்டோம். அப்போ பாண்ட் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னாக்கா பாண்ட் ஸ்ட்ரென்த் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு பாண்ட் என்தால்பி. ஓகே, பாண்ட் என்தால்பி ஆர் எனர்ஜி. அப்போ பாண்ட் என்தால்பி ஆர் எனர்ஜி எழுதும்போது நமக்கு வந்து சேம் லைக் தட் திஸ் ஒன், தட் இஸ் கார்பன் ஃப்ளோரின் டைரக்ட்லி கார்பன் ஃப்ளோரின் மோர், தென் கார்பன் குளோரின், தென் கார்பன் புரோமின், ஓகே, தென் கார்பன் அயோடின். Okay, so that is very important. So you are given, say carbon halogen CX bond length and bond enthalpy they given. See this is bond length is, say நம்ம bond length பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கீழே வர மீன்ஸ் அப் டு டவுன் வர நமக்கு என்ன ஆகுதுனாக்கா இங்க வந்து இன்க்ரீஸ் ஆகுது, bond length இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா, அப்போ bond enthalpy என்ன ஆகும், இங்க வந்து ஆப்போசிட். ஓகே, see மீன்ஸ் எனர்ஜி பார்த்தீங்கன்னாக்கா இங்க வந்து மோர் எனர்ஜி, see நம்ம டவுன் வர என்ன ஆகுனாக்கா அங்க வந்து டிக்ரீஸ் ஆகும். ஓகே, so like that dipole movement பார்த்தீங்கன்னாக்கா இங்க வந்து டவுன்ல வர இன்க்ரீஸ் ஆகும். எலக்ட்ரோநெகட்டிவிட்டி டிக்ரீஸ் ஆனா எலக்ட்ரோநெகட்டிவிட்டி டிக்ரீசஸ், டைபோல் மூவ்மெண்ட் ஆல்சோ டிக்ரீசஸ். பட் இங்க கார்பன் குளோரின் பாண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா somewhat ஓகே அதிகமா இருக்கும் கம்பேர்ட் டு ஃபிராக்ஷன் வேல்யூ. வை பிகாஸ் சரி இங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து இஸ் கார்பன் ஃப்ளோரின் பாண்ட் somewhat வெரி வெரி லெஸ் லென்த். ஓகேங்களா, லென்த் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபிராக்ஷன்ல பாத்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்குனாக்கா இந்த டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம இப்போ டைபோல் மூவ்மெண்ட் எழுதும் போது மட்டும் நம்ம வந்து சி டைபோல் மூவ்மெண்ட் தட் இஸ் ஈக்குவல் டு வாட், சி கார்பன் குளோரின் மோர், ஓகே, தென் கார்பன் ஃப்ளோரின், தென் கார்பன் புரோமின், தென் கார்பன் அயோடின். திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, நாட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன வராதுனாக்கா கார்பன் ஃப்ளோரின் வராது, first carbon chlorine greater than carbon fluorine greater than carbon bromine greater than carbon iodine. ஓகேங்களா, ஸோ இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அப்போ டைபோல் மூவ்மெண்ட், ஓகே, பாண்ட் என்தால்பி, பாண்ட் லென்த், பாண்ட் ஸ்ட்ரென்த். சரி இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கண்டினியூஸாக வருது. ஈவன் ஜேஇ மெயின்ஸ் வருது, நீட் எக்ஸாம் லாஸ்ட் இயரும் நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்துருக்கு. ஓகேங்களா, அப்போ this type of questions concept very very important. Okay, thank you.